எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நீ பார்த்துட்ருக்கிற ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஆடாதோடை லேகியம். ஆடாதோடை சுவாச பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வுங்க. சளி இருக்குது, இருமல் இருக்குது, அதே மாதிரி ப்ராங்கைட்டல் ஆஸ்மா இருக்குது, இல்லைங்களா? ஆடாதோடை கொடுக்கலாம். இது ஒரு எக்ஸ்பெக்டோரேஷன் ப்ராப்பர்ட்டி இருக்கிற ஒரு மூலிகை. இது எக்ஸ்பெக்டரேஷன் அப்படின்னா உள்ளே இருக்கிற சளியை வெளியே கொண்டு வர ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது ஒரு லேகியம் ஃபார்மேட்டில் அவைலபிளாக இருக்குது. இன்ஃபேக்ட் நீங்கள் ஒரு இருமல் வர மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆடாதோடை எடுக்கலாம். இது எம்பிஜி சக்தியில் அவைலபிளாக இருக்குது. கபசூர குடிநீரில் மேஜர் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா இந்த ஆடாதோடை தான். ஸோ இது எல்லா வயதினருமே எடுக்கலாம். அதிகமாக எடுக்காமல் ஒரு மிதமாக எடுக்கும்போது நல்ல தீர்வு கொடுக்கும். தேங்க்யூ.